வணக்கங்க. இது தஞ்சாவூர் மண் சூப்பரான இயற்கை கொஞ்சம் அழகில் அப்படியே நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம். எதுக்கு செம்ம சூப்பரான விளாக் தாங்க. பாருங்கள், 2 சைடும் புளிய மரம் அப்படியே ஆச்சு போட்ட மாதிரி அவ்வளோ அல்டிமேட்டு இயற்கை சூழலில் வேறு எங்கே இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் தாங்க. திருச்சி பக்கத்தில் துறையூர் பக்கத்தில் புளியஞ்சோலை. பல பேர் புளியஞ்சோலைக்கு போயிருக்கலாம். ஆனால் அவங்க சொல்லாத சில கருத்துக்களை தான் நான் என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். செம்ம சூப்பரான ஒரு விளாக் தாங்க. எங்கே பார்த்தாலும் விவசாயம் தான். 2 சைடுமே ரோடு, 2 சைடுமே விவசாயம் தான். அங்கே பாருங்கள், கொல்லிமலையோட பின்புறம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மலை. என்னடி சொல்கிற? நீ என்ன சொல்கிற? ஆமாங்க, புளியஞ்சோலையில் என்னென்ன இருக்குது, எப்பப்போ சீசனு, எப்பப்போ தண்ணி வரும், வேறு என்னெல்லாம் அங்கே மர்மங்கள் புதைஞ்சிருக்குதா அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைபரை உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோவை எடிட் பண்ணி சோலோ தான். நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறது நான் தான், எடிட் பண்ணுறது நான் தான், வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது நான் தான், எல்லாமே சிங்கிளாக இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதற்காக? உங்களுக்காக. அங்கே துறையூர்லேருந்து ஏகப்பட்ட பஸ்ஸு புளியஞ்சோலைக்கு இருக்குது. கவர்மெண்ட் பஸ்ஸு இருக்குது, ப்ரைவேட் பஸ்ஸும் இருக்குது. புளியஞ்சோலையில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, அருவி மட்டும் கிடையாதுங்க. 1600 வருடம் பழமையான கோயில் அங்கே இருக்குது. மாசி கருப்பண்ணசாமி கோயிலும் அங்கே இருக்குது. செம்ம சூப்பரான ஒரு ஃபேமிலியோடு வைப் பண்ணுறதுக்கு செம்ம சூப்பரான இடம். நான் சொன்ன கோயில் அதாங்க. 1600 வருடம் பழமையான கோயில். நம்ம கோயிலுக்குள்ளே போக முடியல. அங்கே உள்ள மக்கள்லாம் அவ்வளோ இதாக சொல்கிறாங்க அந்த கோயிலோட சக்தியை. அங்கே போய் வேண்டுதல் வச்சுக்கிட்டால் கண்டிப்பாக அந்த வேண்டுதல் 90 நாளைக்குள்ளே நடக்குமா. ஆமாம், இதையும் அந்த மக்கள் தான் சொன்னாங்க. அப்படியே நம்ம புளியஞ்சோலை அந்த மலை அழகை ரசிச்சுக்கிட்டு உள்ளே போகும்போது என் மனசுக்குள்ளே ஒன்று தோணுச்சு. வணக்கம். எல்லாரும் மறக்காமல் பைந்தமிழ் விளாக்ஸ் சேனலை வந்துக்கிட்டு சப்ஸ்கிரைபரு, கமெண்டு, அப்புறம் லைக்கு, ஷேரு எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம். இதாங்க என் மனசுக்குள்ளே தோணுச்சு. ஆமாம், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் வியூஸுங்கிறது போகவே மாட்டேங்குது. நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆக போகுது. பார்த்துக்குங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியாத விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க தான். இப்போ நம்ம புளியஞ்சோலைக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. ஆமாங்க, அங்கே ஒரு செக் போஸ்ட் இருந்துச்சு. எப்போதும் அங்கே ஆள் இருப்பாங்க. இன்றைக்கின்னு பார்த்த ஆள் இல்லை. கும்பலும் அவ்வளோக்கா இல்லைங்க. அப்படியே மலையை சுற்றி ஒரு யூ பெண்டை எடுத்து உள்ளே போனால் கொஞ்சம் இயற்கை அழகை பார்த்து ரசிக்க, குளிக்க சூப்பரான இடம். இங்கே பிளாஸ்டிக் பொருள் எதுவுமே உள்ள அலோவுட் கிடையாது. ஆமாங்க, மது, சிகரெட்டு, லொசுக்கு, லோடம் எதுவுமே அலோவுடு கிடையாது. போனோம்னா கார் பார்க்கிங் முன்னாடி இந்த ஒரு கோயில் இருக்கும், சித்தர் கோயில். இந்த சைடில் புளிய மரத்து பக்கத்தில் நம்ம கார் பார்க்கிங் நம்ம விடணும். அப்படியே நடந்து போனால் சின்ன ஓடை மாதிரி இல்லை, சின்ன வாய்க்கால் மாதிரி தானே இருக்குது. போய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த இயற்கை அழகை பாருங்கள். செம்ம சூப்பராக அந்த தண்ணி வர்றது அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் நிறையா இருக்குது. அங்கே உள்ள மக்கள்கிட்டையும் நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். அந்த தண்ணி வர சவுண்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு தனியாக போய் நீங்கள் இருந்து ஒரு இயற்கை ரசிக்கணும் சிறந்த இடம். அந்த ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சீசன் எல்லா டைமும் வரும். தண்ணி எப்போதுமே வந்துட்டு இருக்குமா? தண்ணி குறிப்பிட்ட டைம் வரைக்கும். எந்த மாதம் வரை வரும்? ஜனவரி மாதம் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். ஜனவரி மாதம் வரை வரும், கொஞ்சம் குறையும். ஓகே. அதுக்கு மேற்பட்டு தண்ணி வரும். இங்கே என்ன விவசாயம்? இங்கே என்ன விவசாயம் பண்ணுவாங்க? பூரா நஞ்சை தான். நஞ்சை தான். இது தேன் இதெல்லாம் விற்கிறாங்களே, அதெல்லாம் எங்கேருந்து வருது? அதெல்லாம் மேலே வந்து அங்கே கொல்லிமலையிலேருந்து வருதா? இங்கே வர தண்ணி எங்கேருந்து வர்றது? கொல்லிமலை. அது இந்த ஆகாய கங்கைன்னு சொல்கிறாங்க, அந்த வாட்டரா இல்லை வேறையா? அதே தான். சரி, உங்களுக்கு வயசு எத்தனை? வயசு 70. இப்போ என்ன அறுவாள் எடுத்துகிட்டு எங்கே போயிட்டு வரீங்க? வயலை பார்த்துட்டு வரீங்களா? சரிங்க. உங்கள் பேர்? மகாலிங்கம். சரிங்க. இந்த தாத்தாவோட பேட்டி எடுத்துகிட்டு அப்படியே நடந்து போனால் தசு புசுன்னு வாங்குதுங்க. இப்போ தாங்க உடம்பை குறைக்கணும்னு வைராக்கி வந்திருக்கு. ஆமாம், ஹெல்ப்மீங்கிற மாதிரி கேட்டுச்சு. அப்படியே நானும் என் நண்பரும் அப்படியே நடந்து போனதுக்கப்புறம் தான் அந்த சொர்க்கத்தை, ஆமாங்க சொர்க்கம்தான் சொல்லணும், ஒரு கஷ்டப்பட்டு நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா, அந்த சந்தோஷத்தை நான் இதை பார்க்கும்போது நான் அனுபவிச்சேன். அங்கே பாருங்கள், தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்கள். இதிலேருந்து இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் போனால் இன்னும் செம்ம சூப்பராக இருக்குமா. அவ்வளோ அருமையான, அங்கே பாருங்கள் தண்ணி எப்படி சலன்னு அந்த நீர் அந்த ஆற்றுல ஓடையில் ஒரு சவுண்டை அப்படியே மைனூட்டாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு மைண்டு அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கும்.
செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே கடந்து ஒவ்வொரு அருவியாக பார்த்து போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி வந்திருக்கு, எல்லாரும் அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஆமாங்க, அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம எதுவும் உள்ளே போய் குளித்தா நம்மளுக்கு வீடியோ எடுக்கிற ஆள் இல்லையே. ஒரு அண்ணன் குளிச்சுட்டு வெளியில் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேட்டி எடுப்போம். இங்கே புளியஞ்சோலையில் எப்படி இருந்துச்சு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸு? இல்லையா நல்லாயிருக்கும். அது தண்ணி வந்து நல்லா குளிக்க இயற்கை தண்ணி வரனால நல்லா குளிர்னு இருக்கும். நீங்கள் எந்த ஊர் சார்? நான் வந்து சமயபுரம். சமயபுரம், திருச்சி. எங்கள் ஊர். ஓகே, சூப்பர். நான் மணிகண்டம். மணிகண்டமா? பஞ்சப்பூர். நல்லா இருக்கா? இதெல்லாம் நம்ம ரெகுலராக வர்றது தானே, எப்பவும் வருவீங்க. இப்போ தண்ணி நிறையா வருதா இல்லை கம்மியாக வருதா? இதெல்லாம் கம்மி தான். கம்மி தான். இதுக்கு மேலே அதிகமாக வரும். தண்ணி இன்னும் நிறையா வரும், ஃபுல்லாக வரும். சூப்பர் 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 சார், தேங்க்யூ. இப்போ இங்கே எப்போ சீசன்? இங்கே ஆடி மாதம். ஆடி மாதம். எப்போ மக்கள்லாம் நிறையா பேர் வருவாங்க? நிறைய பேர் வர்றது ஆடி மாதம் தான். ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமெல்லாம் யாரும் வர மாட்டாங்களா? ரொம்ப பேர் வர மாட்டாங்க. ரொம்ப பேர் வர மாட்டாங்க. லீவில் தான். தண்ணி எப்போல்லாம் ஓடும்? தண்ணி சித்திரை மாதம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கும். சித்திரை மாதம் குறைஞ்சிரும். எத்தனை மாதம் வரையும் ஓடும்? மார்கழியில் இருக்கும் தண்ணி, ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி தண்ணி இருக்கும், எதுவும் குறையாது. நீங்கள் என்னென்ன வியாபாரம் பண்ணுறீங்க இங்கே? நாங்கள் என்ன பழ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் என்னென்ன சொல்லுங்கள், என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். அன்னாசி பழம், மாங்காய், மீன். என்ன மீன் விற்பீங்க? எல்லா மீனுமே விற்போம். எல்லா மீன்னா? சிலேபி, ஆ, இது கிழங்கா, ஐரை. சூப்பர். பிரானு. பிரான் எப்படி உங்களுக்கு? எப்படி இந்த ஏரியாவில்? திருச்சியில் வாங்க. திருச்சியில் வாங்க. திருச்சியிலேருந்து இங்கே வருதா? வேற பஜ்ஜி இதெல்லாம் போடுவீங்களா? பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, போண்டா, காலிஃப்ளவர். சூப்பர் சூப்பர். எவ்வளோ ஒரு பஜ்ஜி? எவ்வளோ மிளகா பஜ்ஜி? 5 ரூபா. 5 ரூபா. முட்டை போண்டா? 15 ரூபா. இவ்வளோதானா? சரி. இது மாங்காய் அதெல்லாம் எவ்வளோ ரேட்டு? மாங்காய் கப்பு 20 ரூபா, பைனாப்பிள் 10 ரூபா. பைனாப்பிள் 10 ரூபா, மாங்காய் 20 ரூபா. சீசனுக்கு ஏற்றுறப்ப ரேட்டு மாறும், அப்படி தானே? அதே ரேட்டு தான் எப்போதுமே. அதே ரேட்டு. சூப்பர் சூப்பர் சூப்பர். சரிம்மா. வர வழியில் ஏகப்பட்ட பொருள்லாம் கிடைக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்கும். அங்கே கரண்ட்டு, தமிழ்நாட்டுக்கு கரண்ட் உற்பத்தி பண்ணுற இடம் புளியஞ்சோலையில் அமைந்திருக்குங்க. அங்கே ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டால் சூப்பராக சொன்னாங்க. நம்மளுக்கெல்லாம் கரண்ட் கொடுக்குற இடங்க. நமக்கு எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக. இபி தண்ணியிலேருந்து கரண்ட் எடுக்கிறது கட்டிட்டு இருக்காங்க. இந்த மேலே இருந்து ஒரு பைப் மாதிரி வந்துச்சு, அதா எங்கே? வர வழி எல்லாமே கடைகள் தான், சின்ன சின்ன கடைகள். மீன் கடை, சிக்கன் கடை, பஜ்ஜி கடை. இது பாங்க பலாக்காயை சின்ன சின்னதாக வெட்டி என்னங்க பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அந்த அக்கா சொன்னாங்க, பொரியலுக்கு தம்பி, இதை காய வச்சு பொரியல் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வெட்டுறாங்க. இவங்க வெளியில் ஹோட்டல் வச்சுருக்காங்களாம். கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு ஆர்டர். அதனால தான் இவ்வளோ பலாக்காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பலாக்காய் இப்படி விட்டது ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஒரு டிஜிட்டல் மயமான வியாபாரத்தை பாருங்க. தைலம் பாருங்க, மூலிகை தைலம். கொல்லிமலை தைலம் பாருங்க, மூலிகை தைலம். மூட்டு வலி, முழங்கால் வலி, ரத்தக்கட்டு, நரம்பு பிடிப்பு, குதிகால் வலி, சுளுக்கு, அடிப்பட்ட வீக்கம், கைகால் குடைச்சல், நரம்பு பிடிப்பு, முட்டி தேய்மானத்துக்குலாம் பாருங்க கொல்லிமலை தைலம், மூலிகை தைலம். சளி, தலைவலி, மூக்கடப்பு, ஜலதோஷம், கழுத்து வலி, பல்லு வலிக்கெல்லாம் பாருங்க கொல்லிமலை தைலம், மூலிகை தைலம். மூலிகை சூப் பாருங்க 10 ரூபா. கொல்லிமலை மூலிகை சூப் 10 ரூபா. தைலம் பாருங்க, மூலிகை தைலம். கொல்லிமலை தைலம் பாருங்க, மூலிகை தைலம். மூட்டு வலி, முழங்கால் வலி, ரத்தக்கட்டு, நரம்பு பிடிப்பு, குதிகால் வலி, சுளுக்கு, அடிப்பட்ட வீக்கம், கைகால் குடைச்சல், நரம்பு பிடிப்பு, முட்டி தேய்மானத்துக்குலாம் பாருங்க கொல்லிமலை தைலம், மூலிகை தைலம். சளி, தலைவலி, மூக்கடப்பு, ஜலதோஷம், கழுத்து வலி, பல்லு வலிக்கெல்லாம் பாருங்க கொல்லிமலை. எந்த பக்கம் பார்த்தாலும் நம்முடைய குடும்பத்தோட சாரசாரையாக இந்த புளியஞ்சோலையில் எழில் கொஞ்சம் அழகில் எல்லாருமே குளிச்சுட்டு இருக்காங்க. அவ்வளோ சூப்பரான இடம். ஒரு தடவை, ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. என்ட்ரன்ஸ் ஃபீஸு வெறும் 10 ரூபா தான். ஆமாங்க, உள்ள பொருள் எந்த ஒரு பொருளும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. முக்கியமாக சாப்பாட்டு பொருள் உள்ளே நீங்கள் எடுத்துகிட்டே போக முடியாது. அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள், சின்ன கடைகள் தான், ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. மெயினாக அங்கே வியாபாரம் மீன் தாங்க. டேமில் பிடிச்ச மீன், வளர்ப்பு மீன், எல்லா மீனுமே இங்கே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வணக்கம். எல்லாரும் மறக்காம பைந்தமிழ் விளாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைபரு, கமெண்டு, அப்புறம் லைக்கு, ஷேரு எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.